எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், குருவி குஞ்சு பொரிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம கூடு கட்டி இருந்ததை பார்த்தோம், முட்டை போட்டு இருந்ததை பார்த்தோம். இப்போ 2 குஞ்சு பொரிஞ்சிருக்கு. எப்படி இருக்கு பாருங்கள். இது போல் அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்ததா? இதோடைய பார்ட் 1 டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க போய் பாருங்கள்.